ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிருத்திஸ் மாதிரி கிச்சன். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கிரில்டு பைனாப்பிள். நம்ம பைனாப்பிளில் எப்படி கிரில் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம பைனாப்பிள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கிரில் பண்ண எதுவுமே யூஸ் பண்ணாமல் நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற தோசை பேன்லேயே எப்படி செய்யறதுன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்பிக்கு நேஷனில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதே மெத்தடில் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பைனாப்பிள் நம்ம கட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பைனாப்பிள் வந்து கொஞ்சம் நல்லா பழமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காயாக இருந்துச்சுன்னா ரொம்ப புளிக்கும். ஸோ அதனால் நார்மலாக நல்லா பழுத்த பைனாப்பிள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஷேப் கட் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் ஜீனி, ஹாஃப் ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் இந்த மசாலா மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக அந்த மீன் நம்ம புரட்டுற மாதிரி புரட்டி எடுத்துடலாம். அந்த மசாலா எல்லாமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம நார்மல் தோசைக்கல்லையே கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு பைனாப்பிள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஊற வைக்கணும் அப்படிலாம் இல்லை. ஜஸ்ட்டு மசாலா பரட்டினோடனே நம்ம வந்து செஞ்சிடலாம். உங்கள்கிட்ட க்ரில் பண்ணிருந்தால் க்ரில் பண்ணலே பண்ணிக்கலாம். ஸோ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு சைடு ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். அப்பப்போ லைட்டாக கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் குக் ஆன பிறகு நம்ம திருப்பி போட்டு இன்னொரு சைடு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக, காரமாக, கொஞ்சம் ஸ்வீட்னஸ்ஸாக, அப்படியே கொஞ்சம் புளிப்பாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஸ்டார்டர் மாதிரி நம்ம வந்து கெஸ்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து காரம் வேணும்னா அது மட்டும் உங்களுக்கு ஏற்றப்பில் ஆட் பண்ணிக்கலாம். மற்றபடி ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட்டு பைனாப்பிள் கட் பண்ணிவிட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணி ரோஸ்ட் பண்ணுறது தான். இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மி தான். நம்ம வந்து ஆல்ரெடி வீட்டில் இருக்கிறது தான். இப்போ இன்னொரு பக்கம் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் ரெடி ஆகட்டும். அவ்வளோதான், நமக்கு கிரில்டு பைனாப்பிள் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ஒரு மாதிரி ஜூஸியாக ஸ்பைஸியாக இருந்துச்சு. ஸோ இப்போ அதை எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான ஸ்பைஸியான ஜூஸியான கிரில்டு பைனாப்பிள் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துங்க. கிரில்டு பைனாப்பிள் ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.